இன்னைக்கு ஆளுக்கு 1 கிலோ எக் ரைஸ், முழு கோழி தந்தூரி சிக்கன் ரைஸ், அதுவும் எக் போட்டு நாங்கள் முட்டை போட்டு பண்ணியிருக்கோம். நாங்களே வீட்டில் கஷ்டப்பட்டு செஞ்சோம். முழு கோழி தந்தூரி. சரி என் பையன் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு இருக்கிறான். அதுக்குள்ளே இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்கு. அதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டு முடிக்கலான்னு இருக்கோம். மழையில் எக் ரைஸ் தந்தூரி பேசுறது போதும். டைமர் ஆன் பண்ணுங்க, சீக்கிரம் சாப்பிடலாம். அதுவும் முழு கோழி வெட்டி பிச்சுட்டு அவளுடைய பங்கையும் சொல்லி பிச்சுட்டா அவ. இது வாங்க முழு கோழி. டைமர் ஆன் பண்ணிடுச்சா? ஆன் பண்ணி எக் ரைஸ். ஓகே ஓகே 1 கிலோ அதுவும் எக் ரைஸ் நாங்களே செஞ்சோம். அவள் பங்க பிச்சுட்டா பாரு. நான் முழுசாக எடுத்து வாயில் வச்சுப்பேன். இருங்க, எனக்கு வேணும், எனக்கு வேணும். சிக்கனே எனக்கு கிடைக்கல. லெக் பீஸ் என்ன கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் சாப்பிட முடியாது, நான் சாப்பிட்டு தான் நான் சிக்கன் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டே இருந்தேன்னா என்னால் முடியல. ஆனால் சிக்கன் கிடைக்கல. சிக்கனை வெளுத்து கட்டப்போம். தந்தூரி எக் ரைஸ் நாங்களே செஞ்சோம். அதுவும் கிளைமேட் சூப்பராக இருக்கு. மழை வர மாதிரி இருக்கு. லைட்டாக தூரல் போடுது. நாங்கள் சுட சுட சாப்பிட்றோம். எக் ரைஸ் எப்படி இருக்கோ இது சுட சுட இருக்குது. தந்தூரி அதுவும் மழைக்கு சாப்பிட சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எக் ரைஸ் தந்தூரி வேறு எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஐயோ ஜாலியாக பார்க்கலாம். கேமராமேன் வேற எங்களை வெறுக்கு பார்க்குறாரு. அப்பப்போ சொல்கிறாரு, நீங்கள் சாப்பிட பார்த்து நாக்கில் எச்சா ஊதுப்பா அப்படின்றாரு. அதுக்குள்ள காணும். உங்களோட ஃபாஸ்ட்டாக நீ சாப்பிடணும். நான் தான் ஜெயிக்கணும். சிக்கன் வச்சுருங்களா? கோழி பண்ணு மாதிரி இருக்கு. நாட்டுக்கோழி அது. கடையில் வைக்கிற கோழிலாம் இல்லை, சொந்தமாக நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்த்த கோழி, நாட்டுக்கோழி. நீங்கள் மட்டும் தான் கிடைப்பீங்களா? நானும் கிடைப்பேன். எறும்பு தான் வேணும். எனக்கு எலும்பு தான் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு சாப்பிடணும் இல்லையோ போய் சாப்பிடுவோம். சிக்கன் கட்டை சாப்பாடு சாப்பிடுங்க. நான் தான் ஜெயிக்க போறேன். நான் சாப்பிட பற்றி கேமரா எடுத்து விடு.
செம காரம். காரம் பத்தாதுன்னு இவங்க 2 பேரும் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க. காஞ்ச மிளகா அரைச்சி வேற சேர்க்க சொல்கிறாங்க. அதுக்குள்ளேவா இல்லைக்கா தண்ணி குடிச்சிட்டேங்க அதனால தான்க்கா. அண்ணா எனக்கு மட்டும் 2 கிலோ வச்சுக்கோங்க. சாப்பிட அப்படி இருக்குது. ரொம்ப எரியுது. என்ன தண்ணி சேர்த்துங்க? தண்ணி வேலை தண்ணி எடுத்துங்க. எடுத்துங்க. எக்கு இருக்குது. நான் தான் ஜெயிக்க போறேன் பாருங்க. பரவாயில்ல, நீங்க நான் தான் ஜெயிக்க போறேன் பாருங்க. 2 பேரும் போட்டு போடுங்க. நான் உட்காந்து எலும்பு இப்படியே சாப்பிட்டா காலையிலேருந்து நான் சாப்பிடல. இந்த பக்கம் கடிக்கிறதுனே தெரியல. இதான் ஒரு சாக்கு அக்கா பிடிச்சி கடிக்குது. எனக்கு எப்பவுமே சதை பிடிக்காது, எலும்பு தான் ரொம்ப பிடிக்கும். மூக்குலேருந்து தண்ணியாக ஊற்றுது. காரம் சமகாரம். சாப்பிடக்குள்ள என்னக்கா என்னதான் பேசுற? காற்று வாரி கொட்டி வச்சுக்கிட்டு நீங்கள். இன்னைக்கு வேற மழை வர மாதிரி எனக்கு சூப்பராக இருக்குது. இடமே இடம் இன்னைக்கு செம கிளம்பிப்பா. இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட என்ன அதுக்குள்ள நிறைய போடுறிய சிக்கனை சட்டையில் போயிடும் வீட்டு. இன்னொன்று லெக்கிட்டு சாப்பிட்ற செம்மையாக இருக்குது. எனக்கு வேற லெவல் இல்லை எல்லாத்தையும் சொல்லுவோம். வேற லெவல். அதுவும் கிளைமேட் செம்ம கிளைமேட்டுமா. நம்ம கிளைமேட்டில் டைம் வர ஆயிடுச்சு. சிக்கன் அப்படி பிடிச்ச செகண்ட்ஸ் வர போயிடுச்சு. இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஷடாப் போதும் எல்லாம் சாப்பிட்டது. வீட்டில் போய் சாப்பிடுங்க. இதோட நம்ம வீடியோ முடிக்கலாம் வாங்க. இதில் வந்து ஜெயிச்சது யாருன்னா நாளால் வின் பண்ணிக்கலாம். கமெண்ட்ல சொல்லுங்க. எதுக்க முடியாது. கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் எடுத்துக்க முடியாது? இத்தனை நாள் நல்லா சாப்பிட்டீங்களா? ஃபுல்லாக சாப்பிட்டா ஜெயிச்சாங்க தவா. வெறும் குச்சி அப்படிலாம் இல்லை. நீங்கள் எல்லாம் பாதி பற்றி வச்சுக்கணும். பாதிக்கு பாய்ஸாக தான் வச்சுக்கணும். அதனால் நீங்கள் நான் தான் ஜெயித்தேன். நீங்களும் சொல்லுங்கள் யார் ஜெயிச்சாங்கன்னு மறக்காமல். நீங்கள் கமெண்டே பண்ண மாட்டீங்க, ஏன்னு தெரியல. ஓகே, சாப்பிட்டு ரொம்ப குண்டாயிடும் உங்களுக்கு. நாங்கள் வீடியோ போட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் இன்னைக்கு வீடியோ முடிஞ்சாலும் எடுத்து விட்டு எந்திரிக்க மாட்டேன்.
பாய் பாய். கோழியை சாப்பிட்டு தான் எந்திரிப்பேன். அடிக்கடிக்கா பாருங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க வீடியோஸ் எப்படி இருக்கு. யார் வின் பண்ணாங்க இந்த வாட்டி? இவங்க நம்ப மாட்டாங்க. நான் தான் வின் பண்ணேன். கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நாங்க நம்புவோம். நாங்க போடுற வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க தான் கமெண்ட் பண்ணணும். ஏதாவது குறை இருந்தா நீங்க தான் சொல்லணும். பாய் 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 பாய். பார்க்கலாம். வேணுமா?